சீனாவின் ஹாங்சோ நகரில் பாரா ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் இந்திய வீரர்கள் பதக்க வேட்டையை முதல் நாளிலேயே தொடங்கிவிட்டன. இப்போட்டியின் முதல் நாள் முடிவில் இந்தியா 6 தங்கம், 6 வெள்ளி மற்றும் 5 வெண்கலம் என மொத்தமாக 17 பதக்கங்களை வென்றுள்ளது. இதன் மூலம் இந்தியா பதக்க பட்டியலில் 4வது இடத்தில் உள்ளது. 17 பதக்கங்களில் 11 பதக்கங்கள் டிராகன் ஃபீல்ட் பிரிவுகளில் இருந்தே கிடைத்துள்ளது. ஆடவர் F51 கிளப் எறிதல் போட்டியிலும் இந்தியா தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்களை வென்றுள்ளது. இதேபோன்று ஆண்களுக்கான 5000 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இந்திய வீரர் அங்கூர் தாமா தங்கப்பதக்கம் வென்று அசத்தியுள்ளார். இந்நிலையில் 2ஆம் நாள் போட்டியில் மகளிர் படகு KL2 பிரிவில் இந்திய வீராங்கனை பிராச்சி யாதவ் 54.962 வினாடிகளில் பந்தய தூரத்தை கடந்து தங்கம் வென்று அசத்தியுள்ளார். அடுத்து 400 மீட்டர் T20 பிரிவில் இந்திய வீராங்கனையான தீப்தி ஜிவான்ஜி பந்தய தூரத்தை 56.69 வினாடிகளில் எட்டி தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். 100 மீட்டர் T12 ஓட்டப்பந்தய பிரிவில் இந்திய வீராங்கனையான சிம்ரன் 12.68 வினாடிகளில் பந்தய தூரத்தை கடந்து வெள்ளி பதக்கத்தை வென்றுள்ளார். இதுவரை மொத்தமாக 24 பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் 4வது இடத்தில் உள்ளது.